Hi all, a very good evening to all of you. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பேஜ் நம்பர் 159ல கனெக்டர்ஸ்ங்கிற கிராமர் பகுதியை பார்க்க போறோம். இது எந்த ப்ரோஸ் ஆனோன்னு வருதுன்னா ஃப்ரம் 0 to infinity அப்படிங்கிற ப்ரோஸ் அந்த சாப்டர்ல வரக்கூடிய கிராமர் போர்ஷன் தான் கனெக்டர்ஸ். ஃப்ரம் 0 to infinity பாடம் நமக்கு இந்த கரிக்குலம்ல இந்த வருஷம் கிடையாது. ஆனா இந்த கிராமர் போர்ஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அது என்னங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். பேஜ் நம்பர் 159. கனெக்டர்ஸ் அப்படின்னு நம்ம புக்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இட் இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் கன்ஜங்ஷன்ஸ். கன்ஜங்ஷன்ஸ் சொல்லலாம். இதுக்கு வெவ்வேறு வார்த்தைகள் இருக்கு. கனெக்டர்ஸ் இல்லை லிங்கர்ஸ் இல்லை லிங்க் வேர்ட்ஸ். நான் ஏன் இந்த ட்ரெயின் மாதிரி ஒரு வரைபடம் எழுதியிருக்கேன் அப்படின்னா, ட்ரெயின்ல வந்து ஒரு போகிக்கு இன்னொரு போகி இணைக்கும் இல்லையா செயின் மூலியமா. ஸோ அதே போலதான் கன்ஜங்ஷன்ஸ் இந்த வார்த்தையும் ஒரு சென்டென்ஸ்க்கும் இன்னொரு சென்டென்ஸ்க்கும் இணைக்கிற சொல்லா இது வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இட் இஸ் யூஸ் டு ஜாயின் வேர்ட்ஸ் ஆர் குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் ஆர் சென்டென்சஸ். நான் மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், நான் திருப்பியும் சொல்றேன். கன்ஜங்ஷன்ஸ் ஆர் தி வேர்ட்ஸ் that are used to join words, group of words or sentences in a sentence. இணைக்கிற வார்த்தையா இருக்கும். ரெண்டு சென்டென்ஸ்க்கும் இடையே ஒரு சென்டென்ஸ்க்கும் இன்னொரு சென்டென்ஸுக்கும் சம்பந்தத்தை ஏற்படுத்துறதுக்காக கூட சொல்லப்படுற வார்த்தை தான் இந்த கன்ஜங்ஷன்ஸ். இது வந்து 3 விதமா இருக்கு. 3 types of conjunctions are there. Coordinating conjunctions, subordinating conjunctions, correlative conjunction. இப்போ எப்படி நம்ம ட்ரெயின்ல வந்து 3 விதமான கோச் இருக்கும்ல, நார்மல் கோச்சு, ஸ்லீப்பர் கோச்சு, ஏசி, அன்ரிசர்வ்டு, அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அது போல நான் இந்த ட்ரெயின் உதாரணத்தை வச்சு தானே இந்த கன்ஜங்ஷன் கனெக்டர்ஸ் இல்லாட்டி லிங்கர்ஸ் இல்லை லிங்க் வேர்ட்ஸ் இணைக்கிறது அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த பேரை வச்சே நான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் ஒன்று, சப்பார்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் ஒரு வகை, கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன்ஸ். கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ்ல என்ன ஆகும்னா, they link two group of words that independently make sense. ரெண்டு சென்டென்சஸ் இருக்கும், அதுக்கு இடையே தான் இந்த கன்ஜங்ஷன்ஸ் உபயோகப்படும். அந்த ரெண்டு சென்டென்ஸுமே தனித்துவமாவே முக்கியத்துவம் உள்ளது. independently make sense and they are of equal importance. சம அளவு முக்கியத்துவம் உள்ளது வார்த்தைகள்லாம் இந்த கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ்ல வரும். அந்த வார்த்தைகள்லாம் என்னங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். முதல்ல என்னங்கிறத தெரிஞ்சுடுவோம். Subordinating conjunctions, they introduce a subordinate clause, join subordinate to the main clause. அதாவது ரெண்டு சென்டென்ஸ் இருக்கும், அதுல வந்து ஒரு சென்டென்ஸ் வந்து இன்னொரு சென்டென்ஸை சார்ந்து இருக்கும். இட் இஸ் டிபெண்டன்ட் ஆன் தி another sentence, that is on the independent sentence. அதுதான் subordinating conjunctions. Correlative conjunctions, they are always used in pairs. அதாவது இந்த ரெண்டு வார்த்தைகளும் ஜோடியா தான் வரும். ஒரு வார்த்தை ஒரு பகுதி ஆஃப் சென்டென்ஸ்ல இருக்குன்னா இன்னொரு வார்த்தை செகண்ட் ஹாஃப் ஆஃப் தி சென்டென்ஸ்ல இருக்கும். Two connectors are related to each other. ஒன்றுக்கொன்று சார்ந்ததா இருக்கு அந்த ரெண்டு வார்த்தைகளுமே. அந்த பேர்ஸா இருக்கிற வார்த்தைகள் ரெண்டுமே they are related to each other. Now let us look into what are the coordinating, subordinating, correlative conjunctions that can happen. Coordinating conjunctionsல இந்த வார்த்தைகள்லாம் இருக்கலாம். And, or, for, otherwise, so, but, yet, still, as well as, etc. He is honest and very truthful. அவன் நேர்மையா மட்டும் இல்லாம ரொம்ப உண்மை பேசவரனாவும் இருக்கான் அப்படின்னு சொல்றத. இப்ப ரெண்டு சென்டென்ஸ் இருக்கு இல்லையா, he is honest ன்னு ஒரு பகுதி, ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் தி சென்டென்ஸ் சொல்றது. செகண்ட் ஹாஃப் ஆஃப் தி சென்டென்ஸ் வந்து அவன் ட்ரூத்ஃபுல்லாவும் இருக்கான், ரொம்ப உண்மையே பேசுறவனா இருக்கான். ஸோ we are using the conjunction over there and. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ்ல
வருது. அடுத்தது subordinating conjunctions. When, though, although, since, until, unless, whereas, while, therefore, in case, etc. Unless and until you speak the truth, you will not be allowed to enter the class. நீ உண்மையை பேசுற வரைக்கும் உன்னை நான் கிளாஸுக்கு சேர்த்துக்க மாட்டேன். ஸோ நீ the one sentence is dependent on the another. நான் எப்போ வந்து உன்னை கிளாஸ்ல சேர்த்துக்க ஆரம்பிப்பேன், நீ உண்மையை பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் உன்னை கிளாஸ்ல சேர்த்துப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ you will not be allowed to enter the class. This sentence is totally dependent on the sentence unless and until you speak the truth. நீ உண்மையை சொல்ற வரைக்கும், the second half of the sentence is dependent on the first sentence, right? So there is an independent clause and dependent clause. The subordinating conjunctions அதுல உபயோகிக்கப்படுற வார்த்தைகள் சென்டென்ஸா இந்த வார்த்தைகள்லாம் வந்ததுன்னா, சென்டென்ஸ்ல இந்த வார்த்தைகள்லாம் நடுவுல இடையே வந்ததுன்னா அது சப்பார்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் நம்ம சொல்லணும். கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன், தே ஆர் ஆல்வேஸ் யூஸ்ட் இன் பேர்ஸ். நம்ம மீனிங் பார்க்கறத சொன்னோமா, நெய்தர் நார், ஐதர் ஆர். ஸோ நெய்தர் இருந்தா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆஃப் த சென்டென்ஸ்ல, செகண்ட் ஆஃப் ஆஃப் த சென்டென்ஸ்ல நாருங்கிறதும் எழுதப்பட்டிருக்கணும். ஐதர் ஆர், நாட் ஓன்லி but also, both and, no sooner than. either or இந்த வார்த்தை வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, அதுல நான் ஏதாவது தேர்ந்தெடுக்கணுங்கிற பட்சத்துல either or யூஸ் பண்ணுவேன். நெய்தர் நார் வந்து இதுவும் கிடையாது அதுவும் கிடையாது, எனக்கு ரெண்டுமே பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, அந்த மாதிரி சொல்றத நெய்தர் நார். You can either eat biscuits or chocolates. So நீ ஒன்னு பிஸ்கெட் சாப்பிடலாம் இல்லாட்டி சாக்லேட் சாப்பிடலாம், ஏதாவது ஒண்ணுதான் தேர்ந்தெடுக்க முடியும். So we are using either or in a sentence over there. Neither nor. Neither norல he neither studied for the test nor completed the homework. அவன் பரீட்சைக்கு டெஸ்ட்டுக்கும் படிக்கல, ஹோம்ஒர்க்கும் பண்ணல, ரெண்டு விஷயமுமே பண்ணல. ஸோ ரெண்டுமே இல்லைங்கிற பட்சத்துல, செய்யல பண்ண முடியலங்கிற பட்சத்துல நெய்தர் நார்ங்கிறது இந்த சென்டென்ஸ்ல உபயோகிச்சிருக்கோம். The dog is both cute and naughty. அந்த நாய்க்குட்டி வந்து கியூட்டா மட்டும் இல்லாம, அழகா மட்டும் இல்லாம ரொம்ப விஷமமாவும் இருக்கு, விஷமமும் செய்யுது, துருத்துருன்னு இருக்கும்ல. ஸோ அது ரெண்டு விஷயமே இருக்கு இல்லையா. ஸோ போத் அண்ட்ங்கிற வார்த்தை they are appearing or coming in pairs. இதெல்லாம் கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன்ஸ்ல நம்ம பார்ப்போம். நம்ம டெக்ஸ்ட் புக்ல நான் அதோ ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், நம்ம டெக்ஸ்ட் புக்கோடது. கனெக்டர்ஸ் இந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த எங்க பேஜ் நம்பர் 159ல இருக்குன்னு நம்ம சொன்னோம். பேஜ் நம்பர் 158. இதுல the following connectors can be used for different purposes. Look at the following sentences, how connectors are used. Next pageல வந்து இந்த connectors யூஸ் பண்ணி சென்டென்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த வார்த்தைகள்லாம் following connectors are used for different purpose. இந்த adding ஹெட்டர்ல வந்து நிறைய வார்த்தைகள், sequencing, illustrating, உதாரணத்துக்காக, cause and effect, comparing, qualifying, contrasting, emphasizing, இந்த மாதிரி வெவ்வேறு ஹெட்டர்ஸ்ல உபயோகிக்கப்படுற வார்த்தை. இந்த வார்த்தைகள்லாம் கன்ஜங்ஷன்ஸா நம்ம ஒரு சென்டென்ஸ்ல உபயோகிக்கிறோம்.
அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆடிங்கிற ஹெட்டர் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை அடிஷ்னலி, அண்ட், ஆல்சோ, ஆஸ் வெல் ஆஸ், மோர் ஓவர், டு, ஃபர்தர் மோர், இந்த அடிஷன் சிம்பிள் போட்டு நான் இந்த 4 பக்கத்துலயும் இந்த வார்த்தைகள்லாம் எழுதியிருப்பேன். நீங்களும் இந்த மாதிரி பிக்சர்ல எழுதிட்டீங்கன்னா ரிவைஸ் பண்றத உபயோகமா இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. த டாக் இஸ் வெரி கியூட் அண்ட் நாட்டி. அது ரொம்ப கியூட்டா மட்டும் இல்லாம துருத்துருன்னு இருக்கு. The children also want to walk along with us. ஆல்சோங்கிறது தான் இங்க கன்ஜங்ஷன். அவங்க அந்த குழந்தைகளும் எங்களோட சேர்ந்து நடந்து வரணும்னு ஆர்வப்படுறாங்க. நாங்க மட்டும் இல்லை, எங்களோட சேர்ந்து குழந்தைகளும் வரணும்னு விருப்பப்படுறாங்க. They also want to come along with us. Additionally, the restaurant offers live music along with the food. இப்போ ஒரு ஹோட்டல் போனா சாப்பாடு மட்டும் தானே கொடுப்பாங்க. ஆனா இந்த கொடுக்கப்பட்டிருக்க எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்கன்னா, சாப்பாடு மட்டும் ப்ரொவைட் பண்ணல, ஆஃபர் பண்ணல, அதை தவிர என்ன கொடுக்குறாங்க, அடிஷ்னலி இன்னொரு விஷயம் கொடுக்குறாங்க, லைவ் மியூசிக். அதாவது இந்த ஆர்கெஸ்ட்ரா மாதிரி இந்த பாட்டு கச்சேரி அந்த மாதிரி என்டர்டெயின் பண்றதுக்காக கொடுக்கப்படுறது. ஸோ they are providing additional thing along with the food. Okay. அடுத்த ஹெட்டர்ஸ் சீக்வென்சிங்கிறதுல வந்து ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், ஃபைனலி, நெக்ஸ்ட், மீன்வைல், ஆஃப்டர், தென், சப்சீக்வென்ட்லி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கு. ஸோ அதுல வந்து 2 வார்த்தைகளை எடுத்து நான் சென்டென்ஸா கொடுத்துருக்கேன். ஃபைனலி இதுல வந்து ஒரு சென்டென்ஸா பார்ப்போமா. ஆஃப்டர் இயர்ஸ் ஆஃப் ஹார்ட் ஒர்க், இது ஹார்ட் ஒர்க், HARDWORK, ஹிஸ் எஃபர்ட்ஸ் ஃபைனலி போர் ஃப்ரூட். நிறைய வருஷத்துக்கு அப்புறம் அவனுடைய உழைப்பு வந்து அவனுக்கு பலன் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றதான சென்டென்ஸ் தான் இது. ஆஃப் ஃபைனலி இஸ் தி conjunction used over here. Meanwhile, you can arrange the table. Meanwhile, I'll start cooking the dinner. நீ வந்து டேபிள் அரேஞ்ச் பண்ணு, சரி பண்ணு, அதுக்கு இடையில நான் வந்து சமையல் வேலையை நான் பார்த்துக்கிறேன். So there are 2 sentences and the word meanwhile is connecting the 2 sentences. வந்து சீக்வென்சிங் ஹெட்டர், ஒண்ணுக்கு அடுத்து ஒண்ணு ஒரு வேலை நடக்கிறது அப்படின்னு சொல்றது சீக்வென்சிங் சொல்லுவோமா. இப்ப நம்ம ஒரு போட்டின்னு வச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட், அது எந்த சீக்வென்ஸ்ல வந்து வருது, ஃபர்ஸ்ட் யார் ஜெயிக்கிறா, செகண்ட் யார் ஜெயிக்கிறா, தேர்ட் யார் ஜெயிக்கிறா. ஸோ there is a sequence in it, right? ஸோ இந்த மீன்வைல்ங்கிற வார்த்தையுமே இட் இஸ் கம்மிங் அண்டர் த ஹெட்டர் சீக்வென்சிங். அடுத்தது இல்லஸ்ட்ரேட்டிங்னா ஒரு உதாரணத்தோட சொல்றது, ஒரு எக்ஸாம்பிளா பாக்குறது என்ன மாதிரி வார்த்தைகள்லாம் வரும். The words used under the header illustrating are for example, such as, for instance, in case of, as revealed by, illustrated by. ஸோ நான் ஃபர்ஸ்ட் உதாரணம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள்ங்கிற கனெக்டர் வேர்டை யூஸ் பண்ணி பார்க்கலாம். யூ கேன் யூஸ் எனி 2 colors. ஃபார் எக்ஸாம்பிள் பிளாக் அண்ட் எல்லோ. நீ வந்து 2 கலர் உபயோகிக்கலாம். உதாரணத்துக்கு கருப்பும் மஞ்சளுமா எடுத்துக்கலாம், உபயோகிக்கலாம். In the forest you will see many type of trees, such asங்கிற வார்த்தை தான் இங்க கனெக்டர். பைன் அண்ட் ஓக், காடுல நிறைய விதமான மரங்களை நம்ம பார்க்கலாம். அதுல இவங்க 2 விதமான ட்ரீஸை கொடுக்க சொல்லியிருக்காங்க, பைன் அண்ட் ஓக். they are kind of trees that is seen in forest. so they are mentioned pine and oak. எதுக்கு சொல்றாங்க, such as, இது போன்ற, எந்த மாதிரி மரங்கள், பைன் அண்ட் ஓக், இது போன்ற மரங்களை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த எக்ஸாம்பிள் கொடுக்கப்பட்டிருக்கு. Under the header illustrating, I have given 2 examples, and for example is one, and for such as another example.
cause and effect. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காசு இருக்கணும், அதுக்கு உண்டான விளைவுகளும் இருக்கணும் இல்லையா? ஒரு விஷயம் ஒன்று நடக்குதுன்னா there is a cause for it and soon after the cause there is an immediate effect to it. ஸோ நம்ம நிறைய மரம் வளர்த்தாதான் நமக்கு மழை பெய்யும். ஸோ the cause for rain is growing lot of trees. நம்மளோட கடமையும் அதுதானே, நிறைய மரங்கள் வளர்க்கறது தானே நம்மளோட கடமையும். ஸோ நிறைய மரங்கள் வளர்த்தாதான் நமக்கு அப்புறம் வர ஜென்ரேஷனுக்கு they will also be happy. அவங்களுக்கும் மழை கிடைக்கும். நிறைய நம்ம எப்படி இந்த நேச்சுரல் ரிசோர்சஸ்லாம் வச்சு என்ஜாய் பண்றோமோ அவங்களும் அது போல தானே அனுபவிப்பாங்க. ஸோ இதை வந்து ஒரு உதாரணமா வச்சு நான் இங்க இந்த மரங்கள் ஒரு மரத்துக்கு அடியில ஒரு வார்த்தை because, so, therefore, thus, consequently, hence. These are the various connector words that is coming under the head cause and effect. உதாரணங்களோட பார்க்கலாமா? காஸ் அண்ட் எஃபெக்ட்ல என்னெல்லாம் வார்த்தைன்னு. ஸோ 2 வார்த்தை நான் எடுத்திருக்கேன். பிகாஸ், so. He had to take leave because he was having a very high fever. அவன் லீவ் எடுக்கணும்னு நினைச்சான். ஏன் இதனாலனா அவனுக்கு அதிகமா ஜுரம் இருந்ததுனால அவன் அதனால லீவ் எடுத்தான். There was a local bus strike in the city, so he had to go by car. அந்த ஸ்ட்ரைக் எல்லாம் நடக்கும் இல்லையா, அப்ப அந்த பஸ் எல்லாம் ஓடாது ஊர்ல. ஸோ அதனால இந்த உதாரணத்துல அவன் வந்து பஸ் ஓடாத காரணத்தினால கார்ல போக வேண்டியதா இருந்தது. So the connector used over here is so, and in this example it is because. கம்பேரிங்னா ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் ஒப்பிடுறத வார்த்தை தான் கம்பேரிங்கிறது இல்லையா? சோ கம்பேரிங்கிற ஹெட்டர்ல என்னெல்லாம் வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு நம்ம புக்ல? சிமிலர்லி, likewise, similarly, likewise, as with, like, equally, in the same way. ஸோ ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் ஒப்பிடுறாங்க. கம்பேர் பண்றத உபயோகிக்கப்படுற கனெக்டர்ஸா இது அமைஞ்சிருக்கு. நான் வந்து ஈக்குவலி, லைக்வைஸ் இந்த 2 வார்த்தைகள் எடுத்திருக்கேன். டயட் அண்ட் எக்ஸசைஸ் ஆர் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் ஃபார் அ ஹெல்தி லைஃப். நல்ல உணவு பழக்கம், நல்ல டயட், நல்ல சத்துள்ள காய்கறிகள், பழங்கள் அதெல்லாமும் எடுத்துக்கணும். அதை தவிர எக்ஸசைஸ், உடல் பயிற்சியும் பண்ணணும். அது 2ம் தான் நல்ல ஒரு ஹெல்தி லைஃபுக்கு முக்கியமான விஷயங்கள். ஸோ தி போத் ஆர் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். மை பிரதர் Shyam does not like beetroot and I likewise do not like the vegetable. என்னோட பிரதர் ஷியாமுக்கு வந்து பீட்ரூட் பிடிக்காது, அதே மாதிரி எனக்கும் அந்த காய்கறியே எனக்கும் பிடிக்காது. So you are comparing 2 people over here. 2 people's like. ஷியாமோட விருப்பம், என்னோட விருப்பம். இதுல வந்து 2 லைஃப் ஸ்டைலோட இது டயட்டும் முக்கியம், எக்ஸசைஸும் முக்கியம். ஸோ அதை வந்து ஒப்பிடுறாங்க. குவாலிஃபையிங், அடுத்த ஹெட்டர் குவாலிஃபையிங். இந்த வார்த்தைங்க பட், ஹவவர், ஆல்தோ, அன்லெஸ், எக்ஸெப்ட், அபார்ட் ஃப்ரம், ஆஸ் லாங் ஆஸ் இஃப், இந்த வார்த்தைகள்லாம் குவாலிஃபை ஹெட்டர்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கனெக்டர்ஸ்லாம் நம்ம
எக்ஸாம்பிளோட ரெண்டு பார்க்கலாம். I want to go to the market but I'm so tired. எனக்கு மார்க்கெட்டுக்கு போகணுங்கிறது, நான் மார்க்கெட்டுக்கு நான் போயே ஆகணும், ஆனா எனக்கு டயர்டாவும் இருக்கு, சோர்வாவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு விஷயம் இருக்கு. பட்ங்கிற கனெக்டரை உபயோகிச்சிருக்கோம். டோன்ட் மூவ் அன்லெஸ் ஐ டெல் யூ. நீ நகராத, எப்ப வரைக்கும் நான் நகரக்கூடாது, நான் சொல்ற வரைக்கும் நீ நகராத. அன்லெஸ், unless is the word that is appearing as a connector over here. unlessங்கிற வார்த்தை தான் இங்க கனெக்டரா உபயோகிக்கப்பட்டிருக்கு. கான்ட்ராஸ்டிங், கான்ட்ராஸ்டிங் ஹெட்டர்ல என்னெல்லாம் வருது? whereas, instead of, alternatively, otherwise, unlike, on the other hand, conversely. All of my sisters are teachers, whereas I am a doctor. இந்த விஷயமும் இதுவும் கான்ட்ராஸ்டிங்கா இருக்கு இல்லையா? இவங்க எல்லாருமே டீச்சர், ஆனா நான் மட்டும்தான் டாக்டர். there is a contrast between the profession over here. இவங்க எல்லாம் டீச்சர்ஸ், இவங்க எல்லாம் ஆசிரியர்களா இருக்காங்க, ஆனா நான் வந்து டாக்டர். so there is a contrasting connector which is used here as whereas. I'd like to eat out, but on the other hand, I should be trying to save money. On the other hand, ஒரு பக்கம் நான் வெளியில சாப்பிடணும் தான், ஆனா அதே சமயத்துல நான் பணத்தையும் சேமிக்கணும். ஒரேடியா நான் வெளியிலேயே சாப்பிட்டுட்டும் இருக்கவே முடியாது. so on the other hand, so there is a contrasting. The contrast which is happening over here is, இங்க என்ன நடக்குதுன்னா, வெளியிலயும் சாப்பிடணும், ஆனா நான் பணமும் சேமிக்கணும். on the other hand. எம்பசைசிங், ஏதாவது ஒரு முக்கியமா பர்டிகுலரா ஒரு விஷயத்த சொல்ல போறாங்க, அதோட முக்கியத்துவத்தை பத்தி பேச போறது அந்த சென்டென்ஸ்ல அப்படிங்கறதுல வார்த்தைகள் above all, in particular, especially, significantly, indeed, notably. ஒரு விஷயம் நடக்குது, அதுலயும் முக்கியமா ஒரு விஷயத்த வந்து அழுத்தி நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த எம்பசைசிங் ஹெட்டர்ல கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இந்த வார்த்தைகளை வந்து கனெக்டர்ஸா நம்ம உபயோகிக்கலாம். ரெண்டு சென்டென்ஸ் பார்க்கலாம். இன் பர்டிகுலர்ங்கிற வார்த்தைக்கு முதல்ல பார்க்கலாம். ஐ ஹாவ் நத்திங் இன் பர்டிகுலர் டு டூ டுமாரோ. எனக்கு நாளைக்கு முக்கியமா எதுவும் பண்ணணுங்கிறது இல்ல, ஒன்னும் பிளான் இல்ல. அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, நாளைக்கு என்னாவது முக்கியமா பண்ணணுமா, இல்லாட்டி எப்போதும் போலதான் இருக்கா, அந்த மாதிரி சொல்றத ஐ ஹாவ் நத்திங் இன் பர்டிகுலர் டு டூ டுமாரோ. significantly, tomatoes prices has significantly increased during last 10 days. இது ஒரு உண்மையான விஷயமும் இப்ப நமக்கு ரீசெண்டா நடக்கிற விஷயம் இல்லையா. முக்கியமா கடந்த 10 நாட்கள்ல அதிகமாயிருக்கு தக்காளியோட விலை அப்படின்னு எம்பசைஸ் பண்றது இங்க. significantly is the connector that is emphasizing that the tomatoes prices have increased during the last 10 days. so in classல நம்ம என்ன பார்த்தோம்? connectors பார்த்தோம். connectorsனா they are called as linkers, conjunctions. They are used to connect words. They are used to connect words, join group of words or sentences, or to connect in a sentence. Connectors, linkers, link words. நீங்களும் இந்த ட்ரெயின் இந்த உதாரணத்தை அப்படி ஞாபகம் வச்சுனீங்கன்னா இந்த வார்த்தைகளும் ஈஸியா வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் இந்த 3 விதமான கன்வென்ஷன் சொல்லியிருப்பேன். கோஆர்டினேட்டிங், சப்ஆர்டினேட்டிங், கோரிலேட்டிவ். அப்புறம் நம்ம டெக்ஸ்ட் புக்ல கொடுக்கப்பட்டிருக்கிற வெவ்வேறு விதமான கனெக்டர், வேரியஸ் சப்ஹெட்ஸ்.
அதுக்கு ரெண்டு உதாரணங்கள் நம்ம பார்த்திருப்போம். ஸோ இதெல்லாம் தான் வேரியஸ் ஹெட்டர்ஸ். பேஜ் நம்பர் 159ல இந்த கிராமர் பகுதியை சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். யாருக்காச்சும் ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஓகே, யாருக்கும் ஒன்றும் டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். இதோட நான் இந்த கிளாஸை இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்த கிளாஸ்ல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி.